ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, தாலி சாதி சூரண மாத்திரையோட பயன்களும் அதை எப்படியெல்லாம் உபயோகிக்கலான்ற முறையும் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தாலி சாதி சூரண மாத்திரையில் சுக்கு, மிளகு, அரிசி திப்பிலி, லவங்கப்பட்டை, மூங்கில் உப்பு, ஏலரிசி போன்ற 28 வகையான மூலிகை பொருட்கள்லாம் அடங்கியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உடலில் ஏற்படக்கூடிய மூக்கடைப்பு, மூக்கில் நீர் வடிதல், வயிற்றுப்புண், வயிற்று வலி, பசியின்மை, அஜீரண கோளாறு, நோய் எதிர்ப்பு சக்தியின்மை போன்றவற்றையெல்லாம் நீக்கக்கூடியதுங்க. நெஞ்சில் ஏற்பட்ட நாள்பட்ட சளிகளையும் தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய இருமல், தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, தலையில் நீர் கோத்தல், தலைவலி, தலை பாரம், எந்த வேலையுமே செய்யலனாலும் உடலில் ஏற்படக்கூடிய ஒரு விதமான அசதி, உடல் சோர்வையெல்லாம் போக்கக்கூடிய அற்புதமான மருந்தை எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நாளைக்கு 2 மாத்திரை அளவில் நம்ம அதை சப்பி சாப்பிடும் பொழுது அதில் தொண்டையில் இருக்க உமிழ்நீர் சுரந்து அந்த உமிழ்நீர் மூலமாக தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி போன்றவற்றையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு மருந்து தாங்க இந்த தாலி சாதி வடகம். இது எளிமையாக எல்லா வகையான நாட்டு மருந்து கடைகளிலையும் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.